ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டரோட பேரிங் எப்படி மாற்றுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி ஓவரால் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ மோட்டரோட பேக் சைடு இருக்கிற ஃபேன் கவர் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஃபேனோட சர்க்கிளிப்புக்கு அதை எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டார். இப்போ இதை தான் ஃபுல்லாக கழட்டி நம்ம பேரிங் மாற்ற போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபேனுக்கு போல்ட் கொடுத்துருந்தாங்க. அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபேனை பார்த்திங்கன்னா லைட்டாக தட்டுறப்போ ஃபேன் உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபேன் கார்டு பிடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா போல்ட் நட் இருக்கும். அதையும் பார்த்திங்கன்னா நம்ம வாட்சர் மாதிரி இருக்கும், அதை கழட்டி எடுக்கணும். அதுக்காக ஹைட்ராலிக் யூஸ் பண்ணுறோம். ரஸ்ட்லிக் போடுறப்போ பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிருந்தா உங்களுக்கு ஃப்ரீயாக கழண்டு வந்துடும். அதுக்கப்புறம் ஃபேனோட கீ இருக்கும், அதையும் பார்த்திங்கன்னா கழட்டி எடுத்துக்கலாம். ஃபேன் கீயும் கழட்டியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா டிரைவிங் சைடு புள்ளி இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்ரஷன் மோட்ரு. அந்த புள்ளி பார்த்திங்கன்னா கழட்டுறதுக்கு ஹைட்ராலிக் யூஸ் பண்ணுறோம். ஹைட்ராலிக் யூஸ் பண்ணி நம்ம கழட்டுறப்போ பார்த்திங்கன்னா புள்ளி நம்மளுக்கு ஃப்ரீயாக கழண்டு வந்துடும். இதே வாட்டர் பம்ப் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புள்ளி இருக்காது. இது ஹைட்ராலிக் யூஸ் பண்ணி கழட்டுறதுனால பார்த்திங்கன்னா சேஃப்டாக கழண்டு வரும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த புள்ளியோட கீ இருக்கும், அதையும் நம்ம ஈஸியாக கழட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா க்ரீஸ் கப் இருக்கும் மோட்டரில். அந்த க்ரீஸ் கப்புக்கு போல்ட் இருக்கும், அதை ஃபுல்லாக கழட்டி எடுத்துக்கலாம். எப்போவுமே ஒரு மோட்டர் கழட்டுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம டிரைவன் சைடு நான் சைடு கவருக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துக்கணும். கொடுக்குறப்ப தான் அடுத்த டைம் போடுறப்ப ஈஸியாக நம்மளுக்கு போட முடியும். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நம்ம க்ரீஸ் கப்பு ஒவ்வொன்றா கழட்டிட்டு இருக்கிறோம் போல்ட் நட்டை. நெக்ஸ்ட் க்ரீஸ் கப்பு எண்டு கவரில் இருக்கிற போல்ட்டெல்லாம் கழட்டின கடைசியில் பார்த்திங்கன்னா நம்ம பின்னாடி நான் டிரைவ் சைடு தட்டுறப்போ பார்த்திங்கன்னா டிரைவன் சைடு அந்த கவர் ஓப்பன் ஆகி வரும், டிரைவன் கவர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம க்ரீஸ் கப்பை ஈஸியாக ஃப்ரீயாக கழட்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளோட பேரிங்க்கான சர்க்கிளிப் இருக்குது, அதையுமே கழட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தட்டுறப்போ நம்மளுக்கு நல்லாவே டிரைவன் சைடு இருக்கிற கவர் ஓப்பன் ஆகிடுது. நெக்ஸ்ட்டு நான் டிரைவன் சைடு பார்த்திங்கன்னா ஒரு கட்டையை வச்சு நம்மளோட டிரைவன் கவர் போல்ட் நட் போடுற இடத்துல இருக்கிற இதை பார்த்திங்கன்னா தட்டி எடுக்கணும். அந்த டைமில் போல்ட் நட் எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கங்க. இதில் எடுத்துருக்கு. அது பார்த்திங்கன்னா நான் டிரைவன் சைடு இருக்கிற கவர் ஈஸியாக கழண்டு வந்துருச்சு. இது நான் டிரைவன் சைடோட கவர். இப்போ பார்த்திங்கன்னா டிரைவன் சைடுக்கு இதே மாதிரி தான் வச்சு தட்டுறப்போ பார்த்திங்கன்னா ஷாஃப்ட் உள்ளே நகரும். அந்த டைமில் ஓரளவுக்கு போன கடைசியில் நம்ம டிரைவன் சைடு பார்த்திங்கன்னா அந்த போல்ட்டு போடுற இடத்துல தட்டுறப்போ டிரைவன் கவர் நம்மளுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். இவ்வளோ தான் பார்த்திங்கன்னா நான் டிரைவன் சைடும் கவர் எடுத்தாச்சு. புல்லுக்கு ரோட்டர் ஃபுல்லாக வெயிட் இருக்கும். இதுக்கு க்ரெயின் யூஸ் பண்ணி எடுக்கிறோம். சின்ன மோட்டர் நம்ம கையிலேயே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஷாஃப்ட்டை அழுங்க அப்படி வெளியே எடுக்கிறோம் க்ரெயின் யூஸ் பண்ணி. இது கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோ இருக்கிறனால பார்த்திங்கன்னா க்ரெயின் யூஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மோட்டருக்கு பேரிங் மாற்றினால டிரைவன் சைடு நான் டிரைவன் சைடு ரெண்டு பேரிங்குமே பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் யூஸ் பண்ணி நம்ம புல் பண்ணி வெளியே எடுக்கிறோம். இப்படி ஹைட்ராலிக் புல்லரோ இல்லை பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ புல்லரோ யூஸ் பண்ணுறப்போ நம்மளோட ஷாஃப்ட் எந்த விதமான டேமேஜ் இல்லாமல் பேரிங் கழண்டு ஈஸியாக வந்துடும். அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹைட்ராலிக் புல்லர் யூஸ் பண்ணி இப்போ நான் டிரைவன் எடுத்தாச்சு. இப்போ டிரைவன் சைடும் எடுக்க போகிறோம். டிரைவன் சைடு இருக்கிற பேரிங் பார்த்திங்கன்னா எடுத்தாச்சு. நான் டிரைவன் சைடு புள்ளியோடு வச்சு அந்த க்ரீஸ் கப்போடு வச்சு பார்த்திங்கன்னா நம்ம ஹைட்ராலிக் போடுறப்போ அதுவும் ஈஸியாக கழண்டு வந்துடுது. இப்போ க்ரீஸ் கப்பையும் வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ண பேரிங், இப்போ அதுக்கான புது பேரிங்கை போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஹைட்ராலிக்கில் ப்ரெஸ் பண்ணலாம். ஹைட்ராலிக் ப்ரெஸ் பண்ண முடியாத டைமில் இது மாதிரி ஒரு பைப் கரெக்டாக பார்த்திங்கன்னா பேரிங்கோட என்ட்ரிங்கில் ஒரு மாதிரி வச்சு தட்டுறப்போ ஈஸியாக நம்மளுக்கு பேரிங் உள்ளே போய்க்கும். ஹைட்ராலிக்கில் ப்ரெஸ் பண்ணுறதா கரெக்டான ப்ரொசீஜர். ஹைட்ராலிக் இல்லாத டைமில் பார்த்திங்கன்னா இது மூலமாக நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே பேரிங் நம்ம புது பேரிங் அடித்தாச்சு ஷாஃப்ட்டில், ரோட்டர் ஷாஃப்ட்டில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேரிங்க்கு க்ரீஸ் அப்ளை பண்ணணும். இங்கே பார்த்திங்கன்னா EP2 க்ரீஸ் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா பார்த்திங்கன்னா பேரிங் ஃபுல்லாக எடுத்துக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரிங்க்கு எண்டு வர ரிங் போடுறாங்க. அப்புறம் சர்க்ளிப், பேரிங்களோட சர்க்ளிப் வந்து போட்டாச்சு. சர்க்ளிப் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா பேரிங்களோட என்ட்ரிங்கெலாம் வந்து கழண்டு வராமல் இருக்கும். அதே மாதிரி டிரைவ் அண்ட் சைடும் வந்து க்ரீஸ் பேக் பண்ணுறாங்க. அப்படி வந்து நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ் பண்ணி பேக் பண்ணிக்கிறாங்க EP2 க்ரீஸை. அதுக்கப்புறம் நம்ம பேரிங்கோட கப் இருக்கும் இல்லைங்க, அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் பேக் பண்ணிவிட்டு போடுறாங்க. பேரிங்கோட என்ட்ரிங் போட்டாச்சு. நல்லா தட்டி விட்டுக்கிறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி தட்டி விட்டுக்கோணும். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சர்க்ளிப் போட்டுக்கிறாங்க. பேரிங்க்கு என்ட்ரிங்கோட சர்க்ளிப் போட்டுக்கிறாங்க டிரைவ் அண்ட் சைடு. நல்லாவே அந்த சர்க்ளிப் ஷீட்டில் வந்து ஷீட் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் டிரைவ் அண்ட் சைடோட கவர் வந்து ஃபஸ்ட்டு போடுறாங்க. போட்டு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தட்டுறப்போ கவர் வந்து பேரிங்கில் வந்து நல்லாவே டைட்டாக ஏறிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிரைவ் அண்ட் சைடு வந்து கவர் வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் டிரைவ் அண்ட் சைடு இருக்கிற கவரில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீஸ் கப்பு வந்து 2 சைடுமே பார்த்து போல்ட் நட் பண்ணி போட்டுக்கிறாங்க. நான் டிரைவ் அண்ட் சைடு வந்து ஃபுல்லாக ஒர்க் முடிஞ்சுது. அதை கொண்டு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்டார்டரில் வந்து ரோட்டரை வந்து இன்செர்ட் பண்ணுறாங்க. இப்படி கொண்டு வரப்போ எந்த வித ஸ்டாம்பிங்குமே டேமேஜ் ஆகாமல் நம்ம வந்து கரெக்டாக ஏர் கேப்பில் வந்து கொண்டு வரணும். மோட்ரு வந்து ஒரு மினிமம் ஏர் கேப்பில் இருக்குது, அதில் தான் ஓப்பன் க்ளோஸ் நம்ம பண்ணிக்கணும். இப்போ டிரைவ் அண்ட் சைடு போடணும். அதுக்கு முன்னாடி நான் டிரைவ் அண்ட் சைடு இருக்கிற போல்ட் நட் வந்து போட்டுக்கிறாங்க. இப்போ நான் டிரைவனோட கீ வச்சுக்கிறாங்க. இந்த கீ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபேனோட கீ. இப்போ ஃபேனோட போல்ட் நட் போடுற கப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்செர்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் வந்து நம்மளுக்கு வந்து ஷீட் ஆகும் போல்ட் நட் மூலமாக டைட்டாக. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபேனை வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பண்ணி போல்ட் நட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் டிரைவ் அண்ட் சைடு வந்து கரெக்டாக வந்து பேரிங்கில் வச்சு புல் பண்ணி நம்ம போல்ட் நட் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரோட மேக்ஸிமம் ஓவராலிங் ஒர்க் முடிஞ்சிருச்சு. வந்து பார்த்திங்கன்னா நல்லா இதையுமே டைட்டாக அடிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறம் வந்து டிரைவ் அண்ட் சைடு இருக்கிற போல்ட் நட்டெல்லாம் போட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஃபேனோட சர்க்ளிப்பையும் போட்டாங்கன்னா மேக்ஸிமம் ஓவராலிங் ஒர்க்கும் பேரிங் ரினியூ ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ பேரிங்கோட எண்டு கப்பையும் போட்டு போல்ட் நட் போட்டுறாங்க டிரைவ் அண்ட் சைடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலிங் பண்ணி ஃபேனை ரொட்டேட் பண்ணி பார்க்கணும் ஃப்ரீயாக இருக்கான்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஃபேனோட எண்டு கவர் வந்து போட்டோம்னா மோட்டரோட ஓவராலிங் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.